இந்த மழைக்கால மாலை பொழுதில் பகலொளி கதிர்களை பருவ மேகங்கள் மறைத்து நிற்க, காக்கையும் கழுகும் வாரா மழை வந்ததென்று கொண்டாட என் மனமோ உன்னை நினைத்து வாடி நிற்கின்றது. கொடூர எண்ணம் கொண்ட மழையோ நினைவுகளை தூண்டி என்னுள் உன்னை உயிரேற்றி வாட்டி வதைக்கின்றது. அந்த மழையின் நாட்களும் அதில் நீயும் நானும் மனம் ஏங்குகிறது, நனைந்தாடும் மயில் உன்னை கண்டிட. இந்த வலுவிழந்த மேகங்கள் விலகிக் கொள்ள மறுக்கின்றன. தூரலா இரவின் இராச்சியத்திலும் அவை தொடர்கின்றன. வெண்மல்லிகைகளோ நம் வேதனை சுமந்து பூத்தாடுகின்றன. நீ எங்கே என் உயிரே? வலிகளை களைய நீ வந்திட மாட்டாயோ? சங்க இலக்கிய சோக காதல் கதைகள் போல் நம் காதலும் இந்த மனிதனின் பித்துகளுக்குள் சிதைகின்றது. நம் காதல் தடுக்க இவர்களின் சாதியும் மதமும் யாரடி? இங்கு வா, என் மடி சாய்ந்து கொள். வாழ்க்கையை நாம் நிர்ணயம் செய்வோம். என் இதயத்தின் துண்டுகளை தூது அனுப்பி நம் காதல் எடுத்துரைக்க முயல்கிறேன். உன் தந்தையோ செவிட்டூமையாய் நடிக்கிறார் சாதியம் சுமந்து. என்னை ஆளுகின்ற பேரரசியே, என் செய்வது நீயே சொல். படை திரட்டி மீட்டுச் செல் என்றால் உடன் வருவேன் நான். ஆனால் உன்னை திருடிச் செல்ல முடியுமா என்னால்? இந்த பிரிவின் வழிகளை விட இறப்பு மேலென்று படுகிறது. நீயும் அப்படியே சிந்தித்து தனிமையில் வாடியிருப்பாய். செவ்விழி செல்வியே என்றவற்றை செய்துவிட்டேன். சொந்தங்களை விட்டு வா என அழைக்கவும் மாட்டேன். நம்மை பிரிக்கும் சாதி மதத்தையாவது காண விளைகிறேன். அவற்றுக்காவது காதலை புரிய வைக்க முடியாதா என்றுதான். என் உயிர்க்குரியவளே, நீ இன்றி மகிழ்ந்து வாழ இயலாது. உன்னை பிரிந்துதான் செல்ல வேண்டும் எனில் மண்டையோடுகளை எட்டிக்கையாய் அணிந்து சாம்பல் பூசி சிவத்தவம் அடைந்து சித்தனாய் தெரிவேன் நான்.